வணக்கம் தமிழா. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து தாம்சனோட ஒரு புதிய டிவி சீரிஸ், அதில் வந்து ஒரு டிவி இப்போது என்கிட்ட இருக்குது. தாம்சன் வந்து பார்த்திங்கன்னா ஓத் ப்ரோங்கிற ஒரு புதிய டிவி சீரிஸாக அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இது வந்து 43 இன்ச், 55 இன்ச், 65 இன்ச்னு 3 டிவி சைஸ் வருது. என்கிட்ட இருக்கிறது 55 இன்ச் டிவி. ஸோ இந்த டிவியோட அன்பாக்சிங், இந்த டிவியை வெளியே எடுத்துகிட்டு பாக்ஸில் என்னெல்லாம் கிடைக்குது, செட்டப் பண்ணிவிட்டு டிவியோட டிஸ்பிளே குவாலிட்டி, என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் பற்றி முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டிவி பாக்ஸில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 5000+ ஆப்ஸ் அண்ட் கேம்ஸ், இன்டகிரேஷன் வித் கூகுள் சர்வீசஸ், quad-core ப்ராசஸர், கனெக்ட் வித் ஸ்மார்ட் ஹோம் டிவைசஸ்னு போட்டிருக்காங்க. அதாவது ஸ்மார்ட் டிவைசஸ் கூட கனெக்ட் பண்ணலாம். காம்ப்ரிஹென்சிவ் கண்டென்ட், தாம்சன் ஃப்ரெண்ட்லி டெக்னாலஜி, ஆண்ட்ராய்ட் டிவி, டால்பி ஆடியோ இருக்குது, டிடிஎஸ் ட்ரூ சவுண்ட் இருக்குது, டால்பி விஷன் இருக்குது, கூகுள் அசிஸ்டண்டோடு இது வருது. 3000 கம்பேட்டிபிள் டிவைசஸ், Chromecast built in Google Play. பேசிக்கலாக இது வந்து கூகுள் சப்போர்ட்டட் ஆண்ட்ராய்ட் டிவி, ப்ளே ஸ்டோர் இருக்குது. இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ள என்னென்ன விஷயங்கள் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். பாக்ஸுக்குள்ளே வந்து 2 டிவி லெக், இது வந்து மெட்டலில் பண்ணியிருக்காங்க, பிளாஸ்டிக் இல்லை. ரிமோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம் வீடியோ, யூடியூப், கூகுள் ப்ளே ஸ்டோர் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பட்டன் கொடுத்துருக்காங்க. கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் தனியாக ஒரு பட்டன் இருக்குது. பேட்டரி, ஏவி கன்வெர்ட்டிங் கேபிள், குவிக் ஸ்டார்ட் கைட், வாரண்டி கார்டு, மேனுவல், ஒரு பேசிக் வால் மவுண்டிங் கிட் இருக்குது, ஸ்க்ரூஸ் உட்பட. இனி டிவியை வெளியில் எடுக்கலாம். டிவியை வந்து ஸ்டாண்ட் பொருத்தி டேபிளில் நிற்க வச்சாச்சு. மேக்ஸிமம் திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் வந்து ஒரு 9 சென்டிமீட்டர் கிட்ட வருது. ஒரு 10.5 கிலோ இருக்குது ஸ்டாண்ட் இல்லாமல். மூணு HDMI போர்ட். HDMI 1ல் வந்து ARC CEC சப்போர்ட் இருக்குது. 2 USB போர்ட், PC ஆடியோ இன், ஆடியோ அவுட், டிஜிட்டல் ஆடியோ அவுட்புட், RF போர்ட், SPDIF, RJ ஈத்தர்நெட் சப்போர்ட் இருக்குது. ஹெட்ஃபோன் ஜாக் கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. AV இன்புட் போர்ட்டும் இருக்குது. RCA போர்ட் இல்லாத காரணத்தினால தான் பேக்கேஜில் வந்து ஆடியோ வீடியோ அடாப்டர் கேபிள் ஒன்று தந்திருக்காங்க. பூட்டிங் டைம் வந்து ஒரு 40 செகண்ட் கிட்ட ஆகுது. ஸ்டாண்ட் பையில் இருக்கும்போது நீங்கள் 2 செகண்டில் டிவிக்குள்ளே போயிடலாம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் பட்டன் அமைக்கி தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாருங்க. யூஸ்வலாக நீங்கள் ஸ்மார்ட் டிவியை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் செட் பண்ணும்போது ஆண்ட்ராய்ட் கனெக்டிவிட்டி செட்டப், வைஃபை செட்டப் இதெல்லாம் வந்து கேட்கும். ஆனால் இதில் வந்து டைரெக்டாக ஹோம் திரைக்கு போயிடுது. ஸோ நீங்கள் மெதுவாக நீங்கள் அப்புறம் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து செட்டப் பண்ணிக்கலாம். இந்த ஓத் ப்ரோ சீரிஸ் வந்து 43 இன்ச், 55 இன்ச், 65 இன்ச் ஸ்க்ரீன் சைஸில் வருது. எல்லாமே வந்து 4K IPS LED டிஸ்பிளே. சாம்சங்கோட A+ பேனல் இது. HDR10 மற்றும் டால்பி விஷன் சப்போர்ட் இருக்குது. 450 நிட்ஸ் பிரைட்னஸ், 178 டிகிரி வியூவிங் ஆங்கிள்ஸ் தரும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஷூட் பண்ணுறது கூட ஒரு ஆங்கிளில் தான் இருக்குது. 170 டிகிரிஸ்லாம் கிடைக்காது, பட் வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு வியூவிங் ஆங்கிள்ஸ் இதில் தந்திருக்காங்க. டிஸ்பிளே குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இந்த விலைக்கு பிரைட்டாக இருக்குது, கான்ட்ராஸ்ட்டும் டீசெண்டாக இருக்குது. 43 இன்ச்சுக்கு மேலே பெரிய ஸ்க்ரீன் சைஸ் எந்த டிவியாக இருந்தாலும் பொதுவாக நீங்கள் வந்து HD செட்டப் பாக்ஸ் வைக்கிறது பெட்டர். ஸ்மார்ட் டிவின்னு இல்லாமல் நீங்கள் நார்மல் கேபிள் டிவி, அரசு கேபிள் எல்லாமே வந்து இதில் பார்க்கலாம். பிக்சர் மற்றும் சவுண்டுக்கு வந்து ப்ரீசெட்ஸ் இருக்குது. பிக்சரில் வந்து ஸ்டாண்டர்ட், விவிட், கேம், யூசர்னு ப்ரீசெட்ஸ் இருக்குது. அப்புறம் சவுண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட், ஸ்போர்ட்ஸ், மூவிஸ், மியூசிக்னு ப்ரீசெட்ஸ் இருக்குது. டிஸ்பிளேயோட பேக்லைட், கான்ட்ராஸ்ட், பிரைட்னஸ், சேச்சுரேஷன் லெவல்ஸ் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸில் வந்து ஃபுல் கண்ட்ரோல்ஸ் கிடைக்குது. சவுண்டோட பேலன்ஸ், பேஸ், ட்ரெபிள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டன் இருக்குது ரிமோட்டில். அதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பேசலாம். How many are infected by corona today? Sorry, I don't have information for the 8th of July, but according to Wikipedia, as of the 8th of July, 11,797,213 total confirmed cases of coronavirus disease have been reported worldwide. ஹோம் ஸ்க்ரீனில் வந்து முதல் ரோவில் வந்து ப்ரீ இன்ஸ்டால்ட் ஆப்ஸ் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம் வீடியோஸ், யூடியூப்னு டவுன்லோட் பண்ணுற வேறு ஆப்ஸை வந்து இந்த லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து யூடியூப் மற்றும் நெட்ஃப்ளிக்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்குது. இந்த ரெக்கமெண்டேஷன் லிஸ்ட்டையும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பேரண்டல் கண்ட்ரோலும் இந்த டிவியில் உண்டு. ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுக்கு தேவையான ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணலாம். சைட் லோட் பண்ணியும் ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான ஆப்ஸ் இதில் கண்டுபிடிக்க முடியலனா
இந்த டிவி வந்து குவாட்-கோர் ப்ராசஸரில் பவர் ஆகுது. மாலி T860 GPU, 2 15 வாட் ஸ்பீக்கர், மொத்தம் 30 வாட் ஸ்பீக்கர் இந்த டிவியில் தராங்க. டால்பி ஆடியோ, DTS2 சவுண்ட் சப்போர்ட் உண்டு. ஆடியோ குவாலிட்டி இந்த ரேஞ்சுக்கு நல்லா இருக்குது, லவுடாகவும் இருக்குது. குரோம்காஸ்ட் பில்ட்-இன் சப்போர்ட் உண்டு. பல ஆடியோ வீடியோ ஃபார்மேட் சப்போர்ட் ஆகுது. எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிரைவும் சப்போர்ட் ஆகுது. பலருக்கும் முக்கியமான கவலை இந்த கம்பெனி சர்வீஸ் எப்படி இருக்கும். பிரச்சனைனா உங்கள் ஏரியாவில் உள்ள தாம்சன் டிவி சர்வீஸ் சென்டருக்கு நம்பர் அடிப்போம் இல்லை தூக்கிட்டு போகணும் முடியாது. ஆன்கால் சர்வீஸ்னு சொல்கிறாங்க. அவங்க கஸ்டமர் கேர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணினா உங்கள் அட்ரஸ் எல்லாம் நோட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்து டெக்னீஷியன் அனுப்புவாங்கன்னு சொல்கிறாங்க. ப்ராப்ளம் பெருசாக இருந்துச்சுன்னா சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போவாங்க, அவங்களே அதை பார்த்துப்பாங்க. ஆனால் நீங்கள் டிவி வாங்குறீங்கன்னா முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி இந்த கஸ்டமர் சர்வீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஏரியாவுக்கு சர்வீஸ் உண்டான தெரிஞ்சுக்கிட்டு இந்த டிவியை வாங்குங்க. அப்புறம் வாங்கிக்கிட்டு டிலே ஆகக்கூடியது இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கால் பண்ணி செக் பண்ணிடுங்க. இந்த டிவி வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வந்திருக்காங்க. பைலிங் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லேட்டஸ்ட் ப்ரைஸ் அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காம்படிட்டிவான ஒரு நல்ல விலைக்கு ஒரு 4K டிவி தந்திருக்காங்க. டிஸ்பிளே நல்லா இருக்குது, சவுண்டும் வந்து நல்லா இருக்குது. அஃபிஷியல் கூகுள் ஆண்ட்ராய்ட் லைசன்ஸோடு இது வருது. ஸோ இந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த விலைக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸிங்கில் பல நல்ல அம்சங்களோடு இது வருது. அந்த சர்வீஸ் சென்டர் விஷயம் மட்டும் நீங்கள் வந்து எதுக்கும் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க இந்த டிவியை. ஸோ இதான் வந்து தாம்சனோட அந்த புதிய ஓத் ப்ரோ சீரிஸ் டிவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம டெக் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.